friends, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போறோம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா கேஷ் பிரைஸ் காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. டெய்லி கேஷ் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில லாஸ்ட் வீடியோக்கான கேஷ் பிரைஸ் வின்னர்ஸ் பாத்தீங்கன்னா கோகுல லக்ஷ்மி அண்ட் அஸ்வினி பிரியா. கங்க்ராட்ஸ். அண்ட் இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஸோ கொரோனாக்கான ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க். ஆக்சுவலாக இந்த டாபிக் நான் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கணுமா, இதை பற்றி பேசணுமான்னு யோசித்தேன். எதனால் நான் இந்த டாபிக் இன்னைக்கு வந்து பேசுகிறேன்னா, லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு கோவிட் பாசிட்டிவ். அப்போ வந்து அவங்களுக்கு டாக்டர் இந்த ட்ரிங்க்கை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரிங்க்கை அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணதில் இப்போ வந்து அவங்களுக்கு நெகட்டிவ். ஸோ வித்தின் ஒரு 2 வீக்ஸ்லேயே அவங்க கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் ஏன் இதை ஒரு வீடியோவாக பண்ணக்கூடாதுன்னு தோணுனாலும் நான் பண்ணுறேங்க. வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். எல்லாரையுமே பயம் புடுத்திட்டு இருக்க ஒரு விஷயம், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்னு பார்த்தா எல்லாரையும் பயம்படுத்தி இருக்க ஒரு விஷயம் வந்து கொரோனாவாக இருக்குங்க. எல்லாருமே நம்ம ரொம்ப பயந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நமக்கு தேவையில்லாம் இந்த கொரோனாவோட எதிர்த்து போராடக்கூடிய சக்திங்க. சரிங்களா? நம்ம கொரோனாவோட ஃபைட் பண்ணோம்னா நம்ம போய் வெளியே போய் ஃபைட் பண்ண வேணாங்க. நம்ம இம்யூனிட்டியை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படி வந்து கொரோனாவை எதிர்த்து போராடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம கொரோனா இம்யூனிட்டி பூஸ்ட் ட்ரிங்க் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விபிஎஸ் லைஃப் ஸ்டைல், இது எங்களுடைய சேனல். இதை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம என்னதான் ஹெல்த் ப்ராக்டிசஸ் லைக் நல்லா சானிடைசர் போட்டு கை வாஷ் ஹேண்ட் வாஷ் பண்ணுறோம், அது மட்டும் இல்லாமல் நிறைய மாஸ்க் போட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணாலுமே வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கொரோனா பாசிட்டிவ் ஆகிட்டே தாங்க வருது. ஸோ அதுக்கு வந்து என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்க லோ இம்யூனிட்டி தான். ஸோ இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும்போது நமக்கு அந்த கொரோனா வந்து சீக்கிரமாக அந்த இன்ஃபெக்ஷன் வராதுங்க. இதே லோவாக இருந்தால் நமக்கு இந்த பிரச்சனை ஈஸியாக வந்துடுதுங்க. ஸோ அதனால தான் நம்ம எப்படிலாம் இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாமுங்க. இம்யூனிட்டி அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்க. நம்ம கொரோனாவை ஈஸியாக வின் பண்ணிடலாம். ஸோ அதுக்கான ஒரு சூப்பர் ட்ரிங்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக நீங்கள் மறக்காமல் வாட்ச் அவுட் பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரிங்க்ல வந்து என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, இந்த ட்ரிங்க் அப்படி என்ன வந்து மேஜிக் பண்ணுது பார்த்தீங்கன்னா, இதில் மெயினாக பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இருக்குங்க. இந்த பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய பொருள் இதில் இருக்குது. ஸோ வந்து ஹார்ட் பேஷண்ட்லாம் கூட இந்த ட்ரிங்கை குடிக்கும் போது அவங்களுடைய ஹார்ட் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் சரியாகும். ஸோ வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்ல ஒரு தீர்வுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ ஆன்டி பாக்டீரியல் எடுத்துக்கிட்டோம்னா பாக்டீரியா வராமல் நம்மளை ப்ரிவென்ட் பண்ணுங்க. ஸோ பாக்டீரியானா என்னது, இன்ஃபெக்ஷன், கோல்டு, காஃப் இதெல்லாமே வராமல் நம்மளை பார்த்துக்கும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ விட்டமின்ஸ் எப்போவுமே வந்து இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அண்ட் ஆல்சோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால் நான் சொல்லியிருப்பேன், உடம்புல ஏற்படக்கூடிய ஆக்சிடேஷனை சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த ஆக்சிடேஷன் நடக்கும்போது பாடியில் நிறைய செல்ஸ் பிரேக் ஆகுது. அது மூலியமாக நமக்கு நிறைய நோய்கள் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி எடுத்து வந்து இப்போ நான் கொதிக்க வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கும். அந்த மீன் டைமில் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த வானலியில் பார்த்தீங்களா தண்ணி வந்து நல்லா கொதிக்க போகுது. இப்போ வந்து நான் ஒரு இஞ்சி எடுத்துக்கிறேங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். சரிங்களா? இந்த இஞ்சியை பார்த்தீங்கன்னா குட்டியாக கட் பண்ணிக்குங்க. இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆஃப் மெடிசன் சொல்லுவாங்க. அதாவது மருந்துகளின் இதயம் சொல்லுவாங்க. ஏன்னா அதில் நிறைய மெடிசனல் வேல்யூஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் ஜிஞ்சரால் இருக்குது. இதுதான் வந்து சளி இருமலை உடனடியாக சரி செய்யக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குங்க. நம்ம சுவாச பிரச்சனையும் இது சீக்கிரமாக சரி செஞ்சிடுங்க. அண்ட் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஈஸ்டமின் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் அதிகமாக தூண்டுது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா லெமன் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி எடுத்து அது குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துருந்தோம். இப்போ வந்து ஒரு 2 லெமன், அதையும் வந்து நம்ம நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? லெமனில் உங்களுக்கு நல்லாவே தெரியும் நிறைய விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி என்ன பண்ணோன்னா உங்களுக்கு வந்து
குயிக்கான ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக செயல்படும். இன்ஸ்டண்ட்டாக உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக தூண்டுறதுனால ஈஸியாக உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் எதுவுமே வராதுங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்பை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி லெமனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ நான் அந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ லெமனும் இஞ்சியும் போட்டாச்சு. இப்போ தேர்டாக நம்ம என்ன ஆட் பண்ண போடும் பார்க்கலாம். ஸோ அதுதான் என்னன்னா கிராம்பு. ஸோ கிராம்பு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்பைஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பொருள். மசாலாலாம் அரைக்க யூஸ் பண்ணுவோம். இது நம்மளோட டேஸ்ட்டை மட்டும் என்ஹான்ஸ் பண்ணுறது இல்லைங்க, நம்மளுடைய ஹெல்த்தையும் என்ஹான்ஸ் பண்ணுறது. கிராம்பில் நிறைய ஃபைபர், விட்டமின், மினரல்ஸ்லாம் இருக்குது. இது பல் பிரச்சனை சரி செய்யும், நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குதுங்க. வயிற்று பிரச்சனை, கல்லீரல பிரச்சனை எது இருந்தாலும் இது சரி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நுரையீரலுக்கு ஆக்சிஜன் அதிகமாக சப்ளை பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இந்த கிராம்பில் இருக்குது. ஸோ கிராம்பு வந்து ஒரு 10 கிராம்பு நீங்கள் எடுத்து இப்படி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன, பெப்பர் சேர்க்க போகிறோம். ஒரு 10லேருந்து 15 பெப்பரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இடிக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், ஃபோலிக் அண்ட் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குது. இதில் காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இருமல், சளி எவ்வளோ நாள் பட்ட சளியாக இருந்தாலும் சரி, இருமலாக இருந்தாலும் சரி, உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்ங்க மிளகுல நிறைய வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸும் நிறையா இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சொல்லவே வேணாங்க. அதில் எவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கு. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூட கொஞ்சம் மஞ்சள் கொடுத்தது ரொம்ப நல்லது. பண்ணியாச்சு. கலந்து விடுங்க. 10 நிமிஷம் வரையும் கொதிக்கணும். இந்த 1 லிட்டர் தண்ணி வந்து உங்களுக்கு 1/2 லிட்டரா மாறணும். அப்பதான் நீங்க வந்து அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா கம்ப்ளீட்டா இறங்கி இருக்கும். ஸோ நம்ம கொதிச்ச பிறகு இதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்களா தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. அதோட எசன்ஸ் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக அந்த தண்ணியில் இறங்கி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நல்லா அந்த தண்ணியை வடிகட்டிக்குங்க. 1 கிளாஸ் தண்ணி சரிங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த தண்ணியோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சளாக டார்க் எல்லோயிஷாக கிடைக்கும். இந்த தண்ணி தாங்க நம்ம குடிக்க போகிறோம். இது எப்படி குடிக்கணும் பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து வெறும் வயிற்றில் குடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு 3 வேளைக்கு குடிக்கலாம். காலை, மதியம், அப்புறம் இரவு அந்த மாதிரி குடிக்கலாம். நீங்கள் குடிக்கும் போது உங்களுக்கு இந்த எந்த சளி, இருமல், இன்ஃபெக்ஷன் எதுவுமே வராது. ஆல்ரெடி கொரோனா பாசிட்டிவாக இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணும்போது உங்களுடைய இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தி அந்த நோயிலேருந்து உங்களுக்கு சீக்கிரமான விடுதலையை தருங்க. இது ஒரு அற்புதமான வந்து தண்ணிங்க. ஸோ இதுதான், இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்ங்க. ஸோ இன்னைக்கான கேஷ் ப்ரைஸ் கொஸ்டின் பார்த்துடலாம். ஸோ அது என்ன கொஸ்டின் பார்க்கலாங்க. ஸோ விச் விட்டமின் கால்ட் அஸ் அஸ்கார்பிக் ஆசிட்? எந்த விட்டமினை வந்து நம்ம அஸ்கார்பிக் ஆசிட்னு சொல்கிறோம்? அதுதான் இந்த கொஸ்டின். இந்த கேள்விக்கான ஆன்சரை வந்து எப்படி கொடுக்கணும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் அண்ட் தென் லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய நேம் அண்ட் ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. உங்களுடைய நேம் அண்ட் ஆன்சரை அண்ட் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கோம். கூகுள் பே அண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே www.kaushivinfo.com லிங்க் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நேம், யூடியூப் நேம் அண்ட் வந்து உங்களுடைய இமெயில் கொடுத்துருங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருங்க, பேமெண்ட் மோட். ஸோ நீங்கள் ஜிபேவா, கூகுள் அண்ட் ஃபோன்பேவா அந்த மாதிரி கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூகுள் எனக்கு வந்து மெயிலே அனுப்பலை, கரெக்டாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டீங்க. ஸோ இந்த டைம் வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கரெக்டாக யூடியூப் நேம் கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நாங்கள் வின்னர்ஸை வந்து ஈஸியாக செலக்ட் பண்ண முடியுங்க. ஸோ மறக்காமல் காம்படிஷனில் கலந்துக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.